வெல்கம் பேக் டு எஜி கேமிங் சேனல். இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு வேறு லெவலான கிளாஸ் ஸ்குவாட் ரேங்க் மேட்ச் தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நான் வந்து பிசி வாங்கலான்னு இருக்கேன். அது வந்து ஒரு 40,000 தான் வருது. எல்லாமே நல்ல பிசி அண்டு சிபியூ எல்லாம் மவுஸ் பேடு எல்லாமே சேர்த்து 14,000 வருது. பார்த்திங்கன்னா எப்படியாவது நம்ம ஃபஸ்ட்டு யூடியூப் இன்கமில் வாங்கிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஃபஸ்ட் இன்கம்லேயே வாங்க முடியாது, பார்த்திங்கன்னா கொஞ்சம் காசு போடணும். நான் இந்த ட்ராகன் கேட்டுன்னு ஒரு கேம், ட்ராகன் கேட்டா டோரா அப்படின்னு ஒரு ஈவெண்ட் இருக்குது கேட்டு. இது மட்டும் தயவு செஞ்சு யாரும் பண்ணி பார்த்துறாதீங்க. ஏன்னா டைமண்ட் அதிகமாக இருந்தால் பண்ணுங்கள். ஆனால் கர்ணாகாரம் வச்சு சேரா நம்மளை. பார்த்தீங்கன்னா எனக்கு பேனரு அவத்தார் மட்டும்தான் தந்திருக்கான். பார்த்தீங்கன்னா பேனரு அவத்தார் மட்டும்தான் தந்திருக்கான், எதுவுமே தரல வேறு. இந்த ப்ளீஸ் தயவு செஞ்சு டைமண்ட் இல்லாதவங்க இந்த ஈவெண்ட்டை மட்டும் நீங்கள் வந்து இது பண்ணிடாதீங்க ப்ளீஸ், உங்களுக்காக தான் சொல்கிறேன். அண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதோட நம்ம ரொம்ப நாள் கழித்து செகண்ட் வீடியோ போடுறோன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வீடியோக்கே எனக்கு வியூஸ் சரியாக வரல, தேர்ட் வீடியோ போடுறோம். செகண்ட் வீடியோக்கு வியூஸ் சரியாக வரல கைஸ். அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப இதாகிடுச்சு. ஐயோ என்னடா இப்போ திரும்பி போட்ட வீடியோக்கும் சரியாக வியூஸ் வரல, என்னடா இது இப்படி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டெல்லாம் நிறைய பேர் பார்த்துட்டு இருந்தாங்க, இப்போ என்னடா யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க ஐயோ அப்படின்னு ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம கேமிங் தமிழன் நம்பர் கொடுக்கலான்ட்டு இருக்கேன். வந்து கேமிங் தமிழன் நம்பர் நினைக்கிறேன் கொடுக்கலான்ட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா அதை பொறுத்து நீங்கள் வந்து வீடியோஸ் பாருங்கள் ப்ளீஸ், மறக்காமல் வீடியோஸை பாருங்கள். அண்டு என் ரெக்வஸ்ட்டு எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் இப்போ ஆர்டரில் எடுத்துக்கோங்க. நீங்கள் என் ரெக்வஸ்ட்டுன்னு எடுத்துக்கோங்க. ரெக்வஸ்ட் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அண்ட் ஷேர் அண்ட் கமெண்ட் அண்ட் வியூவர்ஸ் அதிகமாக வரணும் எனக்கு. அப்போ தான் இன்கம் வரும், எனக்கு சப்ஸ்கிரைபர் அதிகமாகணும். அப்போ தான் நான் பிசி வாங்க முடியும். பிசி வாங்கினாலும் கிராஃபிக்ஸ் கார்டு நல்லா தான் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து தனியாக அதோட இன்னும் நல்லதாக தனியாக வாங்கி மாட்டுவேன். அந்த வீடியோ வேணால் நான் vlog எடுத்து போடுறேன். என் ஃபேஸ் இன்னும் காமிக்கல உங்ககிட்ட. நான் ஒரு 3 or 2 monthஸில் காமிப்பேன் என் ஃபேஸை. 3 or 2 months வந்து எத்தனை வீடியோ போட முடியுமோ போடுறேன். ப்ளீஸ் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேஷன்ஸ் அந்த மாதிரி யாருக்காவது ஷேர் பண்ணி, பக்கத்து வீடாக இருந்தால் கூட சரி ஷேர் பண்ணி அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி என் சேனல் பார்க்க சொல்லுங்கள் கைஸ். இப்போ எனக்கு சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா 70லேருந்து 75க்குள்ளே தான் இருக்குது. பார்த்திங்கன்னா இவ்வளோ கம்மியாக தான் இருக்குது. பார்த்திங்கன்னா ஆரம்பித்து 8 மாதமாச்சு. ஆனால் ஸ்மைலிலாம் பார்த்திங்கன்னா 1.5 வருஷம் தான். ஆனால் அவர் ஹார்ட் ஒர்க் எடுக்கிறாரு. எனக்கு எடுக்க தெரில கைஸ், எனக்கு மன்னிச்சுக்குவாங்க. எடுக்க தெரியும், ஆனால் நமக்கு வந்து டேட்டா ப்ராப்ளமாக இருக்குது. எங்கள் ஏரியாவில் வந்து கொஞ்சம் டேட்டா ப்ராப்ளமாக இருக்குது. எங்கள் ஏரியா வந்து ஈச்சன் ஏரியாவில் சென்னை சில்க் காலனின்னு ஒரு ஏரியா. அந்த ஏரியாவில் வந்து கொஞ்சம் டேட்டா ப்ராப்ளம்ஸ் இருக்குது, இந்த டவர் ப்ராப்ளம் அந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வரமாட்டேங்குது. கால் யுவர் ஃப்ரெண்ட்ஸ்னு ஏதோ ஈவெண்ட்டு பார்த்திங்கன்னா அதனால் நமக்கு வந்து வரமாட்டேங்குது. வேர்ல்டு சீரீஸ் வடப்பு தான் அப்படின்ட்டு இருக்குது. பார்த்திங்கன்னா நான் கடைசியில் வந்து அதை ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். பார்த்திங்கன்னா இந்த வீடியோ எண்டில் நான் வந்து இதை காமிக்கிறேன், அமேசானில் அந்த இதை காமிக்கிறேன், ஓகேங்களா. பார்த்திங்கன்னா இந்த ஈவெண்ட்டில் முடிக்கலை நான், இன்னும் சோல்ட் அவுட் ஆகல, இன்னும் இருக்குது இன்னும் இருக்குது. பார்த்திங்கன்னா போயிட்டே இருக்கலாம். நம்ம இப்போ என்ன மேட்ச் போட போகிறோம்? கிளாஸ் ஸ்குவாட் ரேங்க் மேட்ச் போகிறோம். வாங்க கைஸ், நம்ம கிளாஸ் ஸ்குவாட் ரேங்க் மேட்ச்குள்ளே போகலாமா? தூம் தாத்தா. ஓகே, பார்த்தீங்கன்னா கைஸ் நம்ம கிளாஸ் ஸ்குவாட் ரேங்க் மேட்ச்குள்ளே வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஸ்குவாட் ரேங்க் மேட்ச் தான். பார்த்திங்கன்னா நம்ம பிசி இன்ஃபர்மேஷன் சொல்லியிருந்தோம். பிசி இன்ஃபர்மேஷன் வீடியோ வந்து தனியாக போடுவேன். பார்த்திங்கன்னா இப்போதைக்கு நம்ம என்ன மாதிரி அப்படின்னு மட்டும் இப்போதைக்கு நான் லாஸ்ட்டில் போடுவேன். என்ன பிசி அந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டேன். சும்மா தடன்னு காமிச்சிட்டு இதான் நம்ம செட்டு அப்படின்னு நான் விட்டுருவேன். இந்த மேட்ச்சில் இந்த வீடியோ வந்து நான் அவ்வளோதான் காமிப்பேன். பார்த்திங்கன்னா அவ்வளோதான் காமிப்பேன். அதுவும் இல்லாமல் நான் வந்து என்னென்னா, நான் பிசி வாங்குறதுக்கு வந்து கொஞ்சம் உங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் வேணும். நீங்கள் லைட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணி விட்றது எனக்கு வந்து பெரிய விஷயம். லைட்டாக உங்களுக்கு என்ன ஜஸ்ட்டு சப்ஸ்கிரைப் தானே, ஒரு பட்டனு அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் யூடியூபர்ஸ்க்கு தான் தெரியும் அதுக்கு நாங்கள் இவ்வளோ காசு போட்டு அதோட பலமாக எடுக்கணும் அப்படின்னு விட இந்த இதுக்கு இல்லை.
இப்போ யூடியூப்க்கு வந்தது என்டர்டெயின்மெண்ட்டுக்கு தான். பார்த்திங்கன்னா மணிக்கு இல்லவே இல்லை இப்போ ஏன் நான் மணிங்கிறேன்னா பார்த்திங்கன்னா நான் பிசி வாங்கணும், நிறைய ஒர்க் இருக்குது, அதனால தான் வாங்கணுங்கிறேன். பார்த்திங்கன்னா அதுதான் மெயின் ரீசனு நம்ம பிசி வாங்குறதுக்கு. எத்தனை நாள் தான் நம்மளும் இன்னும் உட்காந்துட்டு இருந்துருச்சோம். என்ன கேரே பக்கா அப்படி தரமானது ஆயிடுச்சுங்க. பார்த்திங்கன்னா 999 ஆகும் ஒன்றாவில் ஏதோ பக்கு மாதிரி ஆயிடுச்சு. அக்காரணத்தில் தான் நான் சொல்கிறேன், எத்தனை நாள் நானும் ஃபோன்லேயே விளாண்டுருக்கிறது. எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் வந்துச்சுன்னா கூட நான் பிசி வாங்கி விளாடுவேன். அப்புறம் நிறையா ஒர்க் இருக்குது பிசியில் வேறு. எத்தனை நாள் தான் நம்மளும் மொபைல்லையே விளாண்டுட்டு இப்படியே நெட்டு கிடைக்கல அப்படின்ட்டு இருக்கிறது. நான் சிஸ்டம் வாங்கி இன்னொன்று சொல்ல கறந்தனவே, நான் வந்து ஒய்ஃபை போடலான்ட்டு இருக்கேன். ஒய்ஃபை போடுறக்கும் காசு வேணும். எல்லாம் உங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் இருந்தால் தான் முடியும். தரமான சாரி ஏரியாவே இந்த மாதிரி இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா எனக்கே ஒரு நிமிஷத்தில் சரி காண்டாயிடுச்சு. என்னது இது இப்படியாவது வந்துடுச்சு. எனக்கே ஒரு நிமிஷத்தில் சரி காண்டாயிடுச்சு. பார்த்திங்கன்னா இப்படியோ வந்துடுச்சு. இப்போ அது மிக்க சந்தோஷம். பார்த்திங்கன்னா நம்ம இப்போ பிசி வாங்குறத பற்றி பேசிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து அடுத்ததாக நம்ம இது பண்ண போகிறோம். என்ன நம்ம வந்து இது ரெடி பண்ண போகிறோம். ஒய்ஃபை லைனு ஒய்ஃபை ஹாட்ஸ்பாட்டு அது ரெடி பண்ணால் தான் நம்ம சிஸ்டமுக்கு கனெக்ட் பண்ண முடியும். அண்டு ஃபோனில் தவறாமல் வீடியோ போட முடியும் அப்படின்னு தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். பார்த்தீங்கன்னா அதெல்லாம் உங்கள் சப்ஸ்கிரைப்னால தான் முடியும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பார்த்தீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் வந்து பிசி அதெல்லாம் நான் வந்து அடுத்த வீடியோ போடுவேன். பிசி காம்போ ரிவ்யூன்னு நான் ஒரு வீடியோ போடுவேன். பார்த்தீங்கன்னா அதை பார்த்துருங்க மறக்காமல். அப்புறம் நம்ம எப்போ பிசி வாங்கணுமோ அப்போ தான் ஃபேஸை காமிப்பேன்னு ஒரு இதில் இருக்கேன். நீங்கள் ஃபேஸை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்க, நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் எல்லாத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிடுங்க. ஷேர் மட்டும் பண்ணி விட்டு கம்முன்னு உட்காந்துடாதீங்க. வீடியோஸை போடுற செகண்ட்லாம் பார்த்துக்கிட்டே இருங்க. பெல் ஐக்கனை தட்டி ஆல் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். பார்த்திங்கன்னா அதனால் பெல் ஐக்கனை தட்டி விட்டுங்க மறக்காமல். சப்ஸ்கிரைப் ரொம்ப ரொம்ப முக்கியம். பெல் ஐக்கன் அதோட முக்கியம்லாம் இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் பெல் ஐக்கனே அழுத்த முடியும். அதனால் நம்ம வந்து சப்ஸ்கிரைப் முதல்ல பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கன் அப்புறம் அழுத்திக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டிஃபீட்டு 1 அப்படிங்கிற இதில் இருக்குது. 1-1ங்கிறது இருக்குது. பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் போயிட்டுருக்கு. மஜாகாமா அழுக்க ஜோரு அப்படின்னு போயிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா திரும்பி ஒரு தரமான 999 வந்துருச்சு. சாரி கேஸ் மன்னிச்சிக்கோங்க. இதுக்கு மேலே நான் இந்த வீடியோவில் நம்ம இந்த 999ங்கிற வார்த்தைக்கே இல்லாத மாதிரி நான் பண்ணிடுறேன். அதுக்கு நான் ஒரு ஐடியா வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா நம்ம போடுற அடுத்த வீடியோவில் 999 வந்துச்சுன்னா நீங்கள் வேறு மாதிரி பண்ணிடுங்க சரிங்களா. நீங்கள் சேனலை அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நான் சேனலை வேணால் இழுத்து முடிடுறேன் அப்படின்னு சொல்லிட மாட்டேன். திடீர்னு வந்துச்சுன்னா இழுத்து போட வேண்டியதாக இருக்கும். ஆமாம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாரும் அன்சப்ஸ்கிரைபாக பண்ணிடுவீங்க, சும்மா விளாட்டுக்கு சொன்னேன். அண்டு வேறு என்னென்னா, நம்ம வீட்டில் ஒரு கிளிப்பையா இருக்கான். சுபாஷ் பையான்னு அவன் தான் கத்துறான். கேட்குதா என்னன்னு தெரியல. கீன்னு கத்துறான். உங்களுக்கு கேட்குதா என்னன்னு தெரில. பார்த்தீங்கன்னா செமையாக கற்றுவான், அழகாக கற்றுவான். அண்டு அப்புறம் நல்லா பேசுவான். பேசுகிறக்கு தான் கியான்னு பேசுவான். சின்ன குழந்தை அது. பிறந்து 3 மாதம் தான் ஆச்சு. சரலாக கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ அவனும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். அந்த சூரிய விதை கொட்டை அதுலேருந்து உள்ளே ஒரு பாதாம் மாதிரி இருக்குமாம்மா, அதை எடுத்து சாப்பிட்டா நீங்கள் வந்து எந்த ஃபுட்டு வேணாலும் அது கொடுக்கலாம் அப்படின்னாங்க. அதுக்கு முன்னாடியே தம்பி பாதாம் பருப்பெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. பாருங்கள் கத்துறாரு குவீன். அதுக்கு முன்னாடியே தலைவர் பாதாம் பருப்பெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. அவர் அட்வான்ஸ் சர்வர் ஃப்ரீ ஃபயர் எப்படி அட்வான்ஸ் சர்வர் இருக்குது அந்தமாரி பார்த்தீங்கன்னா அட்வான்ஸாக இருக்கார். அப்புறம் சூரியகாந்தி விதை கொடுத்தாலும் சாப்பிட்டு அதுலேருந்து கொட்டையை அடித்து சாப்பிட்றாரு. அதுலேருந்து ஒரு நட்டு மாதிரி இருக்கும், அதை எடுத்து சாப்பிடுவார். பார்த்திங்கன்னா மேட்ச் போயிட்டுருக்கு, சும்மா தரமாக போயிட்டுருக்குது. எங்கள் வீட்டில் அதேமாரி டோரா படம் போயிட்டுருக்குது. ரன் பேபி ரன் அப்படின்ட்டு பார்த்திங்கன்னா எல்லோரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. நம்ம தான் உட்காந்து ரூம்குள்ளே உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். நான் ரூமுக்குள்ளே உட்காந்துருக்கிறேன். பார்த்தீங்கன்னா இப்போ டோர் திறந்து வச்சுருக்கேன். உங்களுக்கு அந்த ரான் பேபி ரான் கேட்குதான்னு தெரில, அண்டு சுபாஷ் கட்டந்து கேட்குதான்னு தெரில. அப்படி நான் வந்து வீட்டில் பெர்மிஷன் வாங்கிட்டு வேணால் சுபாஷ் ஒரு தடவை வீடியோ எடுத்து என் சேனலில் போடுறேன். பார்த்தீங்கன்னா அவனை வீடியோ ஆர்டர் பை மண்டே கொட்டையில் வச்சுட்டான். செகண்ட் டிஃபீட்டு. இந்த மேட்ச்சு எப்படி ஜெயிக்க போகிறோன்னு தெரில. பார்த்தீங்கன்னா மேட்ச் அவங்க கையில் இருக்குது.
இன்னும் 2 மேட்ச் அடித்தாங்கன்னா சரி டாட்டா பை பை போயிட்டு வரோம்ப்பா பார்த்துரு அப்படின்ட்டு போயிடுவாங்க. பார்த்தீங்கன்னா அதனால் நம்ம கொஞ்சம் வெறித்தனமாக விளாட்ணும். பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ணுறது MP40 டஸ்ட் ஈகிள் எடுத்துருக்கோம். நம்ம டஸ்ட் ஈகிள் MP40 எடுத்துருக்கோம். நம்மள மாதிரியே ஒருத்தர் MP40 வேறு என்ன கன் எடுத்துருக்காருன்னு தெரில. MP40 மட்டும்தான் பெருசாக வந்து G18 நினைக்கிறேன், G18 அப்படின்னு நினைக்கிறேன். இல்லை டெஸ்ட் ஈகிளாக இருக்கும். நான் இங்கே ஒரு ஹைடன் பிளேஸ் சொல்கிறேன், அங்கே போய்க்கலாம். பார்த்தீங்கன்னா துமுக்கு தோல் சல்லக்கு பட்டுன்னு சொல்லி சல்லக்கு அப்படின்னு ஓடி வராரு ஒருத்தர். பார்த்தீங்கன்னா ஏறி ஜம்பு போடு அப்படி எகிரி குச்சா கீழே உள்ள எப்போ கீழே உள்ள நல்ல வேலை. ஏறி இப்படி ஓடும், திரும்பி ஓடும், சலக்கு பட்டன சுந்தரி சலக்கு அப்படின்ட்டு. பார்த்தீங்கன்னா என்னடா பாட்டு பையன் இப்படி ஓடிட்டு இருக்கிறான் அப்படின்னு பார்க்காதீங்க. ஏன்னா என்கிட்ட நம்ம வந்து இதுக்கு பவர் ஏற்றணும், ஜோசப்புக்கு பவர் ஏற்றணும், எலைட் கிள்ளி எடுக்கணும், அடுத்த டார்கெட் அதுதான் காய்ஸ் அப்படின்ட்டு வெறித்தனமாக சொல்லிட்டு இந்த மேட்ச்சில் சோய்த்தனமாக தோற்றுருவேன்னு நினைக்கிறேன். தெரில, பார்ப்போம். மேலே நான் படுத்துருக்க போஸை பார்த்தாலே எனக்கு ஏதோ தோற்றுருவேன்னு தான் தோணுது. நான் படுத்துருக்கிறத பார்த்து எனக்கே தோற்றுருவேன்னு தோணுது. உங்களுக்குலாம் என்னென்னு தோணும்? போடு அப்படியே போடு ஒரு நாக்கு. வேறு லெவலு 90 நினச்சிட்டான். வேறு லெவலு. பார்த்தீங்கன்னா நமக்கு ஈவெண்ட் எப்போ வரும், நியூ ஈவெண்ட்டு அதெல்லாம் தெரியல. பார்த்தீங்கன்னா நமக்கு ரேம்பேஜ் என்னமோ அந்த ஈவெண்ட் பேர், நான் சரியாக பார்க்கல. பார்த்தீங்கன்னா நமக்கு அடுத்த அப்டேட் எப்போ வரும் தெரில. பார்த்தீங்கன்னா ஐ திங்க் அடுத்த அப்டேட் நமக்கு வந்து தெரில, பார்க்கலாம் நமக்கு அடுத்த அப்டேட் எப்போ வருதுன்னு. ஓகே கைஸ், நம்ம என்ன பண்ணலாம் துமுக்குன்னு ஓடுவோம். பார்த்தீங்கன்னா அடி நாக்கேஸ்தானோ அரே சம்பேஸ்தானோ ஒன்றா போடாம மாட்டேன்டா அரே பாய் அவ்வளோதான் பாபாஜி அப்படின்னு அவனுக்கு சம்பேஸ்தானோ கொடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் DAK அப்படின்னு ஒருத்தர் இருக்காப்புல. பார்த்தீங்கன்னா அப்படியே போடு தூக்குடா கண்ணு ரொம்ப கூவாக அப்படின்னு தூக்கிட்டு சும்மா தூக்குடா குளோவால் கைப்புல போடுற பிரேக்க அப்படிங்கிற மாதிரி தூக்குடா குளோவால் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா ஜலக்கு பட்டுன்னு சுந்தரி அதே தான் ஓடுவோம். என்ன எவனா எடுத்துக்கோங்க, நான் பாசமலர் உங்கள் ஏஜி தரேன், எடுத்துக்கோங்க. அதனால் நீங்கள் வந்து அந்த ஆகுக்குன்னு தடுக்காமல் எடுத்துக்கணும். நம்ம பார்த்தீங்கன்னா குளோவால் எடுத்துடுச்சோமா, குளோவால் இப்போ MP40 எடுத்துடுச்சோமா, வெறுத்தனமாக கிளம்பு அப்படின்னு கிளம்பிட்டுருக்கோம். நம்ம வேறு லெவலில் போயிட்டுருக்கோம். அரே பாய் ஷாப் என்ன அடி என்ன கண்ணு அப்படி இருக்கு. பார்த்தீங்கன்னா என்கிட்ட 76 இருக்குது பிளட்டு. எப்படிங்க அவன் குளோவால் போடலாம், எப்படி அவன் குளோவால் போடலான்னு கேட்குறேன். இந்த குளோவால் ஒட்ட எப்படி அவன் மட்டும் குளோவால் போட்டு உஷாராக உள்ள நிற்கலாம். இப்போ பாருங்கள், நான் வருவேன் அப்படின்னு நான் ஒரு குளோவாலை போட்டுறேன். அது என்னங்க பாட்டு குளோவால் வைக்கிறேன் பாருங்கள், தரமான குளோவாலுக்கு என்னிடம் பாருங்கள், ஏஜி குளோவால் ஷாப்பு, எங்களுக்கு வேறு எதுவும் கிளைகள் இல்லை அப்படின்னு ஒரு ஆடு வேறு போட்டு விட்டுறலாம். வேணாம், சமையல் தான் பேசுகிறேன், ஆடு வேணால் போட்டுறேன், எங்களுக்கு வேறு கிளைகள் இல்லை. அங்கே ப்ளூ சட்டை மாதிரி ரெட் சட்டை மோரன் அங்கே நின்றுருந்தோம், காணும். முப்பகரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டில் பிரச்சனையா, உடனே ஃப்ரீ ஃபயர் அவர்களுக்கு வாருங்கள். வீட்டுக்கே பிரச்சனையா, நீங்களும் ஃப்ரீ ஃபயர் கோயிலுக்கு வாருங்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா விளாட்றது என்னப்பா இது காணும். பாருங்கள், ரெட் சட்டமா மோரன் இறங்கிட்டாப்புல. நவரியா நீ வேற பைசாப் கில் அடிச்சிட்டான் பைத்தியக்கார. நான் அடிச்சிருப்பேன் பைத்தியக்கார. இடையில வந்து நல்லா குத்துக்கல்லாட்டு நின்றுக்கிட்டான், நல்லா பாப்பான்னு. ஐயோ தூக்குடா ஸ்மோக் பாம்பு. ஸ்மோக் பாம்பு வேணாப்பா, கிரனேட் வேணா எடுத்துக்கலாம். கிரனேட் 1 2, அப்புறம் காளான் 2, அப்புறம் ஸ்மோக் 1, அப்புறம் இது. ஐயோ அது ஏன்ப்பா எடுத்த? சரி ஒழுங்க, என்னமோ நீங்கள் இப்படி பண்ணுறீங்க இல்லையம்மா, அப்படி தான் எனக்கு தோணுது ஃபீலிங்கு. பார்த்தீங்கன்னா சலக்கு அப்படி ஓடலாம். ஓடு அப்படின்ட்டு ஓடிட்டே பார்ப்போம். இந்த பக்கம் திரும்பிட்டா பார்த்தீங்கன்னா வெறி கொண்டு ஒரு அக்கா ஓடிட்டு இருக்குது. வெறி கொண்டு ஓடி போய் என்ன அடிப்பாங்களோ அப்படின்னு பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னா வெறி கொண்டு ஓடி அந்த அக்கா அடிக்கலை. நம்ம வெறி கொண்டு அப்போ கிரனேட்டை வீசுவோம். இது வீசிட்டேன். பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் நமக்கு சாதகமாக இருக்குது. 3-2 அப்படி இருக்குது. 3-2 அப்படின்னு இருக்குது. பார்த்தீங்கன்னா கிரனேடை வீசுவோம். சலக்கு வீசிட்டு நல்லா வந்துடும். ஒரே பைசா பிளட்டாங்களா அந்த பைத்தியக்காரனுக்கு. டீம் மட்டும் அப்படியே இறங்குறாரு. அப்படியே இவருக்கு அப்படியே புளிப்போட விஜய் நினைப்பு இறங்குறாப்புல. நீயே அடிவே தான் சாப்பிடும். ஒரு பைசா அப்படியே மண்டை கொட்டை ஜிம்மை கொட்டை அப்படிங்கிற மாதிரி மண்டை ஹெல்மெட்டு தெரிச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா ஹெல்மெட்டை அவருக்கு சதறிடுச்சு. அப்படியே இப்படி போவோம். எங்கே எந்த ஹோட்டல்லையும் அவனை காணும். வா அப்படின்னு அவனை அடிச்சு போட்டாச்சு. ட்ரிபிள் அப்படின்னு வருது. வேற ஒன்று அடிச்சிட்டான்ப்பா. அவன் உள்ளே இருக்கான். ஒரு பைசா எனிமி ஷேர் அப்படின்ட்டு ரூட் அடிச்சுட்டுக்கிறேன். எனிமி அடிச்சிட்டான் நம்மளை. அப்புறம் பார்த்தா இப்படி போய் அடித்தா இப்படி வந்து எட்டி பார்க்குறான். எட்டி பார்க்காதே கொட்டி தம்பி அப்படின்ட்டு நம்ம ஏறிடலாமா? வா 2 பேர் இருக்காங்க. நம்ம தான் ட்ரிபிள் கேல் அப்படின்னு அடிக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் கேல் அகிலன் அப்படின்னு வரும். எங்கடா கேரேஸா இப்போ எங்கே இன்னொருத்தனங்கடே எங்கடா அந்த குட்டி போய் பார்க்கணும். எங்கடா அவனை சொல்கிறாடே. அங்கே ஒரு பாப்பா எட்டி பார்க்குது இல்லை மோமா மண்டர். பார்த்தீங்கன்னா அடி புல்லு டன பூயா. பார்த்தீங்கன்னா நம்ம மேட்ச்சை தரமாக முடிச்சாச்சு. 4-2 அந்தமாரி முடிச்சிட்டோம். எமோட்டை சலக்கு சலக்கு பட்டணும் சரி சலக்கு. சரி வாங்க நம்ம பிசியோட இதெல்லாம் பார்க்கலாமா வாங்க.